இன்றைக்கி நான் சேலம் போனேன். சேலம் போகும்போது பக்கத்தில் ஒரு கடை இருந்தது. சரி, பெட்ஸ் கடை இருந்தது. அதில் ஏதாவது வாங்கலாமான்னு யோசனை பண்ணிவிட்டு உள்ளே போனேன். விதவிதமான போட்ஸ், வெளிநாட்டு பேர்ட்ஸ், அப்புறம் வெளிநாட்டு மீன் எல்லாமே இருந்தது. வாஸ்து மீன் கூட இருந்தது. சரி, பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு பார்த்தேன். அது நமக்கு இப்போதைக்கு வாங்க முடியாது, நிறைய விலை. அதனால் சரி, இன்னொரு நாளைக்கு வாங்கலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு நான் அதை ஷூட் மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். அந்த மீன் பேரெல்லாம் நான் விளக்குறேன் பாருங்கள். வாஸ்து மீன் ரொம்ப அழகாக இருந்தது. நீங்கள் மீன் தொட்டி வீட்டில் வளர்க்கலாம், ரொம்ப நல்லது. வீட்டுக்கு ஒரு ஐஸ்வர்யத்தை கொடுக்கும்னு சொல்லுவாங்க. சரி, வாங்க பார்க்கலாம். எல்லாம் இந்த மீன் பேரெல்லாம் ஸ்பைட்டர்னு சொல்கிறாங்க. கடைக்காரங்களை கேட்டேன். பாருங்க, சின்ன பாட்டிலில் இருக்குது. ஒரே மீன் தான் வளர்க்கணும் போல இருக்குது. பாருங்கள் எவ்வளோ பெரிய மீன். இது ஃப்ளவர் அண்ட் வாஸ்து மீன். இது பிளாக் கலர் ஃபிஷ்ஷஸ் இருக்குது பாருங்கள். இது மௌரி, இது பேர். இது பாருங்கள், இந்த சின்ன மீன் கொஞ்சம் சின்ன சின்னதாக மஞ்சளாக இருக்குது இல்லைங்களா, அது ஜீப்ராவாம். இந்த மீன் பேர் விடோ மீன். பாருங்க, இந்த மீன் பேர் ஃப்ளவரானா. பாருங்க, கிட்ட வந்தா கடிக்குமா?